கிளைமேட் சேஞ்சினால சளி இருமல் இந்த மாதிரி பிரச்சனையால நீங்க அவதிப்படுறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்ல போற இந்த 8 டிப்ஸை நீங்க யூஸ் பண்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி இருமல் மாதிரியான பிரச்சனைகளை குணப்படுத்த முடியும். அது என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் டிப், ஒரு டம்ளர் அன்னாச்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மிளகுத்தூளை சேர்த்து நீங்கள் டெய்லியும் குடிச்சு வர்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி தொல்லை குணமாகும். அதே மாதிரி உங்கள் பாடி ரொம்பவுமே டயர்டாக இருக்குது அப்படின்னாலும் அதை கிளியர் பண்ணுறதுக்கும் இப்படி குடிக்கலாம். ரெண்டாவது டிப், ஆரஞ்சு ஜூஸில் தேன், ஒரு சிட்டிகை உப்பு, இது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல், தொண்டை வலி இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மூணாவது டிப், கொய்யா பழம் எடுத்துக்கோங்க. அதில் மிளகுத்தூளை தொட்டு நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி எல்லாமே வெளியேறிடும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய இருமல் பிரச்சனையில இருந்து சொல்யூஷன் கிடைக்கும். நாலாவது டிப், மாட்டு பால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுல தேன் கலந்து நீங்க குடிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நீங்க எஸ்கேப் ஆகலாம். அஞ்சாவது டிப், வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது தீயில நீங்க சுட்டு சாப்பிட்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய இருமல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஆறாவது டிப், வெத்தலையில இருந்து சாறு எடுத்து அதுல தேன் கலந்து நீங்க குடிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய இருமல்ல இருந்து உங்களுக்கு நிவாரணம் உடனடியா கிடைக்கும். ஏழாவது டிப், நைட்ல நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி பால்ல மிளகுத்தூள், மஞ்சள் தூள் இது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி நீங்க குடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இருமலும் சரியாகும். அதே மாதிரி இருமல் வர்றதையும் தடுக்கலாம். எட்டாவது டிப், கற்பூரவள்ளி இலை எடுத்து அதை தண்ணீர்ல போட்டு அதை கொதிக்க வச்சிடுங்க. இப்போ அந்த தண்ணீரை நீங்க குடிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கோல்டு ப்ராப்ளம் இமிடியேட்டா கியூர் ஆகும். இந்த 8 டிப்ல உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதுல ஏதாச்சும் ஒரு டிப்பை நீங்க ட்ரை பண்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.